எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துருக்க ஏடிஎஸ் தமிழ். நான் உங்க ஜெகதீஷன். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா சேலத்துல காரை வாட்டர் வாஷ் பண்றதுக்காகட்டும் இல்ல இன்டீரியர் கிளீன் பண்றதுக்காகட்டும் இதை விட பெஸ்டான ஒரு ஆப்ஷன் இடம் இருக்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு இடம் கார் டி ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சேலத்துல கொண்டலாம்பட்டி பைபாஸ்ல இருந்து சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் போற வழியில இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்குக்கு ஒட்டினாப்லேயே இந்த இடம் இருக்கு. ஸோ இங்க கார் வாஷ் மட்டும் கிடையாது, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு போன்ற பல விஷயங்கள் இங்க ஒர்க் பண்றாங்க. பிளஸ் இங்க டயரு, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ், ஆடியோ டிவைசஸ் அந்த மாதிரி எல்லா விஷயமும் இங்க கிடைக்குது. ஸோ மெயினா நான் இங்க கார் வாஷ் வரதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் மினரல் வாட்டர்ல காரை வாஷ் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாத்தையுமே வேக்யூம் வச்சு உறிஞ்சி கிளீனா எடுத்து கிளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இங்க பாருங்க, இப்போ என்னுடைய கார்ல பேக் சைட்ல இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வேக்யூம் வச்சு ஃபுல்லாவே கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்டீரியர் ஃபுல்லாவே எல்லா இடத்துலயுமே சூப்பரா வேக்யூம் பண்ணிடுறாங்க. அதுதான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இங்க மெயினா வரதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒர்க்கு குவாலிட்டி சூப்பரா இருக்கும். ஸோ இன்டீரியர் கிளீனிங் ஆகட்டும் இல்ல எக்ஸ்டீரியர் கிளீனிங் ஆகட்டும் சூப்பரா பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. என்னோட கார்ல பேக் சைட்ல டிக்கில இப்ப கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வேக்யூம் வச்சு உள்ள இருக்கக்கூடிய எல்லா டஸ்டையும் வேக்யூம் பண்ணி எடுத்துடுறாங்க. ஸோ மற்ற இடத்துல போனோம் அப்படின்னா அங்க ஏர் ப்ரெஷர் மூலமா கிளீன் பண்ணுவாங்க. ஸோ அங்க அவங்க ஏர் அடிக்கும் போது இருக்கக்கூடிய டஸ்ட் கார் ஃபுல்லாவே ஸ்ப்ரெட் ஆகி என்னதான் கிளீன் பண்ணாலும் அந்த டஸ்ட் இருந்துட்டே இருக்கும். ஸோ இங்க அவங்க அப்படி பண்றதுல ஸோ வேக்யூம் வச்சு எடுக்கிறதுனால சுத்தமா டஸ்ட் எல்லாமே கிளியர் ஆயிடுது. இருக்கக்கூடிய அதிகமா இருக்கக்கூடிய குப்பைகள் எதுவா இருந்தாலும் ஃபுல்லாவே சூப்பரா கிளீன் ஆயிடுது. ஸோ நீங்க பாத்தீங்க அப்படின்னாலே தெரியும் பாருங்க எந்த அளவுக்கு வேக்யூம் பண்ணி டஸ்ட் எல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது என்னுடைய காரோடைய பேக் சீட்டுக்கும் சிலிண்டருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஏரியா. ஸோ இங்கேயுமே சீட்டை மடக்கி விட்டுட்டு சூப்பரா கிளீன் பண்ணி தராங்க. பாத்தீங்க அப்படின்னா தெரியும், எக்ஸ்ட்ரா ஏதாவது பெரிய பொருட்கள் ஏதாவது இருந்ததுன்னா எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க. ஸோ சின்ன சின்ன இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாத்தையுமே ஃபுல்லாவே வேக்யூம் மூலமா எடுத்துடுறாங்க. ஸோ இவங்க வேக்யூம் மூலமா ஃபுல்லா டஸ்ட்டையும் எடுத்துட்டு அதுக்கு மேல ஃபுல்லா கிளீனாக தொடச்சும் கொடுத்துட்றாங்க. ஸோ இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் மினரல் வாட்டர்ல காரை வாட்டர் வாஷ் பண்ணி தராங்க. ஸோ அதனால கார் நல்லா பளபளப்பா இருக்கிறது மட்டும் இல்லாம பெயிண்ட் அந்த மாதிரி எந்த ஒரு டேமேஜும் இருக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் காரு உள்ள வந்த உடனே வேக்யூம் பண்ணி இருக்கிற டஸ்ட்டை ஃபுல்லா வெளியே எடுத்துடுறாங்க காருக்கு உள்ள இருக்கிறது. அதுக்கப்புறம் வெளியே வாட்டர் சர்வீஸ் இடத்துல விட்டுட்டு ஸ்ப்ரே பண்ணி டயர் ஃபுல்லா ஃபர்ஸ்டே கிளீன் பண்ணிடுறாங்க. நல்லா ஸ்ப்ரே பண்ணி சோப் ஆயில் போட்டு நல்லா கிளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஃபர்ஸ்ட் கிளீன் பண்ணிடுறாங்க. இப்போ அதை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ 4 டயரையுமே ஃபர்ஸ்டே மேனுவலா ஸ்ப்ரே பண்ணி கிளீன் பண்றாங்க. ஸோ மேனுவலா 4 டயரும் கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் சும்மா லைட்டா ஒரு வாட்டர் வாஷ் மிஷின்ல பண்ணிடுறாங்க. அடியில பெட்டை கிளீன் பண்றதுக்கு அடியில பெட்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிஷின் வச்சிருக்காங்க. ஸோ அந்த மிஷின் மூலமா அடியில பெட்டை கிளீன் பண்றதுக்கு கிளீன் பண்ணி கொடுத்துறாங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா தெரியும், அடியில ப்ரெஷர் மூலமா அந்த பெட்டை கிளீன் பண்றாங்க. ஸோ இது ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி ஃபுல்லா பெட்டை டோட்டலா கிளீன் பண்ணிடுது அடியில. அதுக்கப்புறம் மினரல் வாட்டர்ல ஃபர்ஸ்ட் லைட்டா மேலே இருக்கக்கூடிய டஸ்ட்லாம் கிளீன் ஆகிற மாதிரி ஒரு ப்ரெஸ்ஸிங் மூலமா ப்ரெஸ்ஸிங் வாட்டர் மூலமா காரை ஒரு லைட்டான ஒரு வாஷ் பண்ணிடுறாங்க. ஸோ அடியில பெட்டு கிளீன் ஆனதுக்கு அப்புறமா ஓஸ் மூலமா லைட்டா கிளீன் பண்றாங்க பாருங்க. அப்படியே அடிச்சு விட்டு மேல இருக்கிற மண்ணெல்லாம் கிளியர் ஆகிறது ஃபர்ஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இது மேனுவலா பண்றதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மிஷின்ல பண்ணும்போது டயருக்கு அடியில இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே கிளீன் ஆகாது. ஸோ அதனால பாடி கிளீன் ஆனாலும் இங்க டயருக்கு அடியில இருக்கக்கூடிய இடமெல்லாம் மேனுவலா கிளீன் பண்ணிடுறாங்க ஃபர்ஸ்ட். இப்போ டயருக்கு அடியில் இருக்கக்கூடிய ஏரியாஸ் எல்லாமே மேனுவலா கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க ஓஸ் மூலமா. ஓஸ் மூலமா இந்த இடம்லாம் கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் 4 வீல்லையும் வீலுக்கு அடியில் இருக்கக்கூடிய ஏரியாலாம் கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் ஃபுல்லாவே மினரல் வாட்டர்ல ஆட்டோமேட்டட்
மிஷின் வாஷிங்க்கு வந்து கொடுக்குறாங்க. அது வந்து அடியில் ஃபஸ்ட்டு பெட்டை க்ளீன் பண்ணிடுது. பெட்டை க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் மேலே அவுட்டர் பாடியும் வந்து க்ளீன் பண்ணுது இந்த மிஷின். ஸோ இப்போ வந்து அடியில் பெட்டை வந்து க்ளீன் பண்ணிடுச்சு. பெட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்ப்ரே மூலமாக அந்த தண்ணி வந்து அடித்து க்ளீன் பண்ணியிருக்கு. ஸோ அதை அடித்து முடித்ததுக்கப்புறம் மேலே பாடியை வந்து வாஷ் பண்ணுவாங்க. இப்போ வந்து மிஷின் ஆன் பண்ணிட்டாங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து வாட்டர் வந்து ஸ்ப்ரே ஆகி ஃபுல் பாடியும் வந்து ஒன்ஸ் வாஷ் பண்ணிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்குது இந்த வாஷ் வந்து. ஸோ நல்ல சினிமாவில் பார்க்குற மாதிரியே வந்து மிஷின் மூலமாக நம்ம கார் வாஷ் பண்ணுறது பார்க்கவே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து மிஷினில் வெறும் வாட்டர் மூலமாக, மினரல் வாட்டர் மூலமாக வந்து காரை ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் அதே மிஷினில் மறுபடியும் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு லோஷன் வந்து போடுறாங்க. இதில் லோஷன் போட்டதுக்கு அப்புறம் அந்த மிஷின் மூலமாகவே வந்து லோஷன் போட்டதுக்கு அப்புறம் 2 பேர் உள்ளே போயிட்டு ஃபுல்லாகவே வந்து நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ சோப்பு நுரையோடு இருக்கும்போது நல்லாவே தேய்ச்சி நல்லா 2 பேர் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ இங்கே நல்லா மேனுவலாக ஃபுல்லாக தேய்ச்சி க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து வாட்டர் ஸ்ப்ரே ஆகும். பாருங்க, இப்போ நல்லா தேய்ச்சிட்டு இருக்காங்க. மேனுவலாக வந்து தேய்ச்சிட்டு இருக்காங்க. இப்போது ஸ்ப்ரே ஆனதுக்கப்புறம் மேனுவலாக தேய்ச்சிட்டு இருக்காங்க. இவங்க தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து இந்த மிஷின் வந்து ஓடும். 2-3 ரவுண்டு வந்து ஓடும். ஸோ அப்படி ஓடும்போது இன்னும் நல்லா பளபளன்னு கார் நல்லா சூப்பராக வந்து க்ளீன் ஆகும். இப்போ பாருங்க, அவங்க தேய்ச்சி முடிச்சுட்டாங்க. தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து கார் மறுபடியும் வந்து இந்த வாட்டர் வந்து ஸ்ப்ரே ஆகுது. அதுக்கப்புறம் வந்து அவங்க தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறம் 2 ரவுண்ட் வந்து இந்த வாட்டர் ஸ்ப்ரே அப்படிங்கிறது ஆகும். ஸோ இவங்க வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வண்டியை வெளியே எடுத்து ஃபுல்லாக ட்ரை கிளாத் போட்டு ஃபுல்லாகவே வந்து தொடச்சிடுறாங்க. இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் எல்லாமே உள்ளே வந்து நல்லாவே சூப்பராக க்ளீன் பண்ணி ஸ்ப்ரே போட்டு க்ளீன் பண்ணி நல்லாவே பண்ணி கொடுத்துட்றாங்க. உள்ளே நல்லா பர்ஃப்யூம் அது எல்லாமே, ஏசிக்கு பர்ஃப்யூம் எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே அடித்து கொடுத்துட்றாங்க. ஸோ இவங்க இவ்வளோ சர்வீஸ்க்கும் சேர்த்து அவங்க சார்ஜ் பண்ணுறது 500 rupees தான். ஸோ நான் நிறைய இடங்களில் கார் வாட்டர் வாஷ் வந்து விட்டுருக்கேன். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெறும் ஏரை மட்டும் உள்ளே வந்து ஏரை அடித்து விட்டுட்டு, இன்டீரியரில் உள்ளே வந்து ஏர் அடித்து விட்டுட்டு வெளியே வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணுவாங்க. ஸோ அது மேனுவலாக அவங்க பண்ணுறது அந்தளவுக்கு வந்து குவாலிட்டியாக வந்து இருக்காது. அதுக்குமே வந்து 500 to 600 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து இவங்க சார்ஜ் பண்ணுறது 500 rupees தான். ஸோ 500 rupeesக்கு ஒர்த்தான ஒரு கார் வாட்டர் வாஷ், இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் கிளீனிங் வந்து சூப்பராக பண்ணி தராங்க. ஸோ நீங்கள் சேலத்தில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த இடத்த ஒரு வாட்டி விசிட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ குவாலிட்டி சூப்பராக பண்ணி தராங்க. ஸோ எனக்கு பண்ண வரைக்கும் நல்ல சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஸோ அதுக்காகவே அடிக்கடி வந்து இந்த இடத்துக்கு வந்து வாட்டர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து கிளம்பி போயிடுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் அடுத்த வீடியோ அட்டகாசமாக கன்னட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை பாய்.